நான் எழுதும் எல்லாச் சொற்களும் ஒரு இலக்கியமோ காப்பியமோ உருவாகுமோ என்று என் மனநிலையில் இக்கவியை நான் கிறுக்கவில்லை. நாளை பேசும் வார்த்தையாய் அமையுமோ தெரியவில்லை. ஆனால் தினம் அழிந்து புதிதாக காட்சி கொடுக்கும் ஒரு இடம் என்னை ரசித்து கவிதை சொல் என்று கேட்கிறது. அதற்காக பிறப்பிக்கிறேன் என் எழுத்தை. பலரும் கடந்த பாதையில் புதிதாய் மலரும் பூ வாடினாலும் வளமாயில்லாத இடங்களும் புன்னகைத்தபடியே காதல் வெளிப்படுத்துகிறது. மனிதர் கண்ணுக்கும் வேருக்கும் என்ன காதலோ. தினம் ஒரு செடி வாடினாலும் ஒரு செடி மலர்ந்து உயிர் குடிக்கிறது. நம்மிலும் மனதிலும் எத்தனை பேருக்கும் நம்மை அறியாமலே நம் கண் நம்மையின்றி ஒரு திருட்டுத்தனமான கள்ளக்காதலை தினம் வெளிப்படுத்துகிறது என்று தெரியுமா? நீ உறங்கும் வரை எதை சார்ந்து வேண்டுமானாலும் காட்சிப்படுத்தியிருப்பாய் உன் இரு கருவிழிகளில். ஆனால் என்று உன் கண் காலை எழுந்தவுடன் மலர்களையோ பனீர் கொண்ட மொட்டுக்களையோ முத்தமிடாமல் ரசிக்காமல் திரும்பியதுண்டா? உன்னால் சத்தியம் செய்ய முடியுமா? இதை தவிர்க்கத்தான் முடியுமா? ஆனால் நீ அதை உணராமலே, அந்த காதலை புரியாமலே நீ அதன் மேல் கற்களாய் கட்டி அதிலும் தங்கி காவியமாய் வரைந்தும் அப்பூக்களையே வரைந்து அதற்கு இறந்தும் உயிர் கொடுத்து கண் காதலிக்கின்றது. இது நிதர்சனம் கொண்ட உண்மை. அழகு நிச்சயம் அழகுதான். எல்லா வண்ணம் கொண்ட பேருந்துகளும் எல்லா வண்ணம் கொண்ட பங்களாக்களும் எல்லா வண்ணம் கொண்ட கடைகளும் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. சிந்திக்கவே விடவில்லை. சிறிதளவு கொண்ட செடி மேல் காதல் என் கம்மியாகின்றது. வாழ்வாதாரம் காதலை மறைக்கின்றதா தோக்கின்றதா தெரியாமலே பயணிக்கிறேன். இயற்கை மேல் இப்படியும் வெறுப்புகளை சூட்டி வண்ணங்களால் வரைபடங்களில் வரைந்து பூக்களை அம்மாதிரியாகவாவது நாம் காதலிக்கிறோம் என்று என்னை நான் சந்தோஷப்படுத்தி நினைத்து கொண்டே என் கண்ணுக்கு வழிவிடுகிறேன். அறியாமலே எனக்கு தெரியாமலே நீ என்னை சாராத நீயாவது சிறு சிறு செடிகளையும் புல்களையும் மலர்களையும் பார்த்து வெறுக்காத காதலித்து கொண்டே இரு. என்றாவது ஒரு நாள் அது உயிர் கொடுக்கும். நான் காவியத்திற்காக படைக்கப்படவில்லை. ஒரு நாள் நானும் இயற்கையும் காதலும் பூவும் மலருவோம். நிச்சயமே என் சாபக்கேடு முடியும் நாள் வரும். அன்று என்னை அழித்து மலரும் எல்லா மலர்களும் ஒரு நாள் சிரிக்கும். என்னை இதுவரை தண்டித்ததே இல்லை. ஆனாலும் காதலித்து கொண்டே இருப்பேன். மலர்கள் மேல் மௌனமும் வார்த்தையும் எனக்குள்ளாரே ஓடிக்கொண்டே இருக்கின்றன. அவ்வழகை கூற வார்த்தையும் இல்லை, வண்ணமும் இல்லை.
இப்படிக்கு உங்களில் ஒருவன். நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எப்படி பேசுன்றது எனக்கு தெரில, அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் சரி பண்ணிக்குவேன். தயவுசெய்து சொல்லுங்கள் ப்ளீஸ். எல்லாம் நல்ல